ஆனந்தம் தருபவரே ஸ்தோத்திரம். அன்புக்கும் அமைதிக்கும் காரணரே ஸ்தோத்திரம். அன்பினில் பூரண சத்குணரே ஸ்தோத்திரம். அநாதி தேவன் ஆனவரே ஸ்தோத்திரம். அதிகாரம் வல்லமை உடையவரே ஸ்தோத்திரம். அழியாத பரலோகம் உடையவரே ஸ்தோத்திரம். அழியாத கண்மலையானவரே ஸ்தோத்திரம். அரணும் கோட்டையுமானவரே ஸ்தோத்திரம். அடைக்கல பட்டணமானவரே ஸ்தோத்திரம். அக்கினி அபிஷேகம் தருபவரே ஸ்தோத்திரம். அக்கினி ஆவியை பொழிபவரே ஸ்தோத்திரம். அக்கினி ஞானம் தருபவரே ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையானவரே ஸ்தோத்திரம். அளவில்லா அறிவை உடையவரே ஸ்தோத்திரம். அழிவில்லா அறிவை உடையவரே ஸ்தோத்திரம். அக்கிரம நடுவில் இருந்தவரே ஸ்தோத்திரம். அறிக்கை செய்வோரை மன்னிப்பவரே ஸ்தோத்திரம். அரணும் பலனும் மாணவரே ஸ்தோத்திரம். அழுகையின் சத்தம் கேட்பவரே ஸ்தோத்திரம். அநீதிக்கு தூரம் ஆனவரே ஸ்தோத்திரம். அதிசய சாட்சிகள் உடையவரே ஸ்தோத்திரம். ஆவியின் கனிகள் ஆனவரே ஸ்தோத்திரம். ஆவியால் ஞானம் தருபவரே ஸ்தோத்திரம். ஆத்துமா மரணம் காப்பவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாயம் செய்பவரே ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் அனுகூலமே ஸ்தோத்திரம். ஆச்சரியம் அதிசயமானவரே ஸ்தோத்திரம். ஆலோசனை தருகின்ற யோசகரே ஸ்தோத்திரம். ஆறுதல் தருகின்ற போதகரே ஸ்தோத்திரம். ஆளுகட்காய் ஜீவன் கொடுத்தவரே ஸ்தோத்திரம். ஆர்ப்பரி போடு எழுந்தவரே ஸ்தோத்திரம். 1000 வருஷம் தருபவரே ஸ்தோத்திரம். ஆணை தவறா உத்தமரே ஸ்தோத்திரம். ஆழத்தில் வலை வீச சொன்னவரே ஸ்தோத்திரம். ஆழியில் பாசியால் சூழ்ந்தவரே ஸ்தோத்திரம். ஆனந்தம் பேரின்பம் தருபவரே ஸ்தோத்திரம். ஆக்கினை தீர்ப்பில் சாப்பவரே ஸ்தோத்திரம். இருந்தவரே என்றும் இருப்பவரே ஸ்தோத்திரம். இனிமேலும் இங்கே வருபவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் வஸ்திரம் அணிபவரே ஸ்தோத்திரம். இழந்ததை மீண்டும் தருபவரே ஸ்தோத்திரம். இரக்க
இரக்கமும் உருக்கமும் ஆனவரே ஸ்தோத்திரம். இரக்கமும் மன்னிப்பும் உடையவரே ஸ்தோத்திரம். இருபுறம் கருக்குள்ள பட்டயமே ஸ்தோத்திரம். இருளில் வெளிச்சம் ஆனவரே ஸ்தோத்திரம். இரத்தத்தால் சுத்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். இரத்தத்தால் என்னை மீட்டவரே ஸ்தோத்திரம். இடுக்கமான வாசை உடையவரே ஸ்தோத்திரம். இடுக்கண்கள் நீக்கி காப்பவரே ஸ்தோத்திரம். இருதயத்தில் சாந்தம் உடையவரே ஸ்தோத்திரம். இருதயத்தில் காட்சி உடையவரே ஸ்தோத்திரம். இருதய ரகசியம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். இருதயம் சோதித்து அறிபவரே ஸ்தோத்திரம். இக்கட்டில் உதவி செய்பவரே ஸ்தோத்திரம். இரட்டிப்பாய் உதவி செய்பவரே ஸ்தோத்திரம். இளவயததிபதியானவரே ஸ்தோத்திரம். இளைத்ததை விடப்பட செய்பவரே ஸ்தோத்திரம். ராஜாவும் தேவனுமானவரே ஸ்தோத்திரம். ராஜாதிராஜானவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் அதிபதியானவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கேடயமானவரே ஸ்தோத்திரம். உத்தம போதகரானவரே ஸ்தோத்திரம். உத்தமர் நாட்களை அறிந்தவரே ஸ்தோத்திரம். உத்தம வழிகள் உடையவரே ஸ்தோத்திரம். உத்தமர் வழிகளை அறிந்தவரே ஸ்தோத்திரம். உண்மையும் சுத்தமும் ஆனவரே ஸ்தோத்திரம். உண்மையும் சாட்சியும் ஆனவரே ஸ்தோத்திரம். உண்மையில் தவறாத உத்தமரே ஸ்தோத்திரம். உண்மையாய் கூப்பிட்டால் வருபவரே ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவம் சுமந்தவரே ஸ்தோத்திரம். உயிர்த்தலும் ஜீவனும் ஆனவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கை செய்து காப்பவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கை நிறை செய்பவரே ஸ்தோத்திரம். உன்னத நீதியை உடையவரே ஸ்தோத்திரம். உன்னத வல்லமை உடையவரே ஸ்தோத்திரம். உன்னத உண்மையானவரே ஸ்தோத்திரம். உன்னத வலக்கரம் உடையவரே ஸ்தோத்திரம். உன்னதரே என்றும் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே நோக்கி பார்ப்பவரே ஸ்தோத்திரம். உள்ளங்கையில் என்னை வரைந்தவரே ஸ்தோத்திரம். உள்ளத்தில் வாழும் உன்னதரே ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்பவரே ஸ்தோத்திரம். எனக்காக
யுத்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். எனக்காக உறங்காமல் விழிப்பவரே ஸ்தோத்திரம். எனக்காக பரிந்துரை செய்பவரே ஸ்தோத்திரம். எனக்காக முள்முடி ஏற்றவரே ஸ்தோத்திரம். எனக்காக கசையடி ஏற்றவரே ஸ்தோத்திரம். எனக்காக நிந்தனை ஏற்றவரே ஸ்தோத்திரம். எனக்காக பரியாசம் ஏற்றவரே ஸ்தோத்திரம். எனக்காக வாதிக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். எனக்காக திரு ரத்தம் சிந்தியவரே ஸ்தோத்திரம். எனக்காக காயங்கள் கொண்டவரே ஸ்தோத்திரம். எனக்காக காடியேற்றவரே ஸ்தோத்திரம். எனக்காக சிலுவையை ஏற்றவரே ஸ்தோத்திரம். எனக்காக சிலுவையில் மரித்தவரே ஸ்தோத்திரம். எனக்காக சிலுவையில் ஜெயித்தவரே ஸ்தோத்திரம். எனக்காக ஜீவனோடு எழுந்தவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தரே பரிசுத்தரே தூயாதீயம் தூயவரே ராஜாதீயம் ராஜாவேயம் கர்த்தாதீயம் கர்த்தாவேயம் தேவாதீயம் தேவன் நீரேயம் நல்லவரேயம் நல்லவரேயம் காண்பவரேயம் காப்பவரேயம் மீட்பவரேயம் மீட்பவரேயம் முந்தினவரேயம் பிந்தினவரேயம் இருந்தவரேயம் இருப்பவரேயம் இனிமேலும் வருபவரேயம் அல்பாவேயம் ஒமேகாவேயம். எந்தன் பாவங்கள் சுமந்தவரே ஸ்தோத்திரம். எந்தன் பாடுகள் சுமந்தவரே ஸ்தோத்திரம். எந்தன் நோய்கள் சுமந்தவரே ஸ்தோத்திரம். எந்தன் துக்கங்கள் சுமந்தவரே ஸ்தோத்திரம். எந்தன் பலவீனம் சுமந்தவரே ஸ்தோத்திரம். எந்தன் பிணிகள் சுமந்தவரே ஸ்தோத்திரம். எந்தன் மீறுதல் சுமந்தவரே ஸ்தோத்திரம். எந்தன் அக்கிரமம் சுமந்தவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் துதிக்கத்தக்கவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் மதிக்கத்தக்கவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் ஆட்சி செய்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் சாட்சியானவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் ஸ்தோத்தரிக்கத்தக்கவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் ராஜரீகம் செய்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் மேலாக உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் தீமையை வெறுப்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நிலைத்து இருப்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் பிழைத்து இருப்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் மறவாமல் இருப்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் மாறாமல் இருப்பவரே
கோபம் கொள்ளாதவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் கடிந்து கொள்ளாதவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நன்மை செய்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் உண்மை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் மகிமை உள்ளவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நீதியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். என் குற்றம் எல்லாம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் புத்தி ஞானம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் புத்தியீனம் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் உணர்வெல்லாம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் குணமெல்லாம் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் சோதனைகள் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் வேதனைகள் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் அந்தரங்கம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் வெளியரங்கம் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் அங்கமெல்லாம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் பங்கமெல்லாம் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் நினைவெல்லாம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் வழியெல்லாம் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் பலியெல்லாம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் பணியெல்லாம் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். என் கால் மான்கால் ஆக்கியவரே ஸ்தோத்திரம். என் கால் இடறல் நீக்கியவரே ஸ்தோத்திரம். என் கால் வலிக்கு மாற்றியவரே ஸ்தோத்திரம். என் கால் தள்ளாட ஒட்டாதவரே ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாயிருப்பவரே ஸ்தோத்திரம். என் மேல் தாகமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். என் மேல் தன் கண் வைத்தவரே ஸ்தோத்திரம். என் மேல் பசியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். என் நிறையெல்லாம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் குறையெல்லாம் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் துணையாகும் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் அபயங்கள் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என் பலன் அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். என் பலன் கீதமானவரே ஸ்தோத்திரம். என் பக்கம் எப்போதும் இருப்பவரே ஸ்தோத்திரம். என் சத்தம் எப்போதும் கேட்பவரே ஸ்தோத்திரம். எனக்கு உறைவிடமானவரே ஸ்தோத்திரம். எனக்கு மறைவிடமானவரே ஸ்தோத்திரம். எனக்கு நிஜமாயானவரே ஸ்தோத்திரம். எனக்கு நிழல்
விடுதலாயானவரே ஸ்தோத்திரம். எனக்கு பலமாயானவரே ஸ்தோத்திரம். எனக்கு தக்க பலமானவரே ஸ்தோத்திரம். எனக்கு போதுமானவரே ஸ்தோத்திரம். எனக்கு ரட்சகரானவரே ஸ்தோத்திரம். எனக்கு நீதியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். எனக்கு மீதியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். எனக்கு உதவியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். எனக்கு பதவியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். எனக்கு ஆலோசனை தருபவரே ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாயிருப்பவரே ஸ்தோத்திரம். என்னில் அதிசயம் செய்பவரே ஸ்தோத்திரம். எக்கால சத்தத்தோடு வருபவரே ஸ்தோத்திரம். என்னை பேர் சொல்லி அழைத்தவரே ஸ்தோத்திரம். என்னை தூரத்தில் அறிந்தவரே ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கி ஆள்பவரே ஸ்தோத்திரம். என்னை உருவாக்கி மகிழ்பவரே ஸ்தோத்திரம். என்னை ஆராய்ந்து அறிபவரே ஸ்தோத்திரம். என்னை சோதித்து அறிபவரே ஸ்தோத்திரம். என்னை விசாரித்து அறிபவரே ஸ்தோத்திரம். என்னை புடமிட்டு அறிபவரே ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்டு ஆள்பவரே ஸ்தோத்திரம். என்னை மீட்கொண்டு ஆள்பவரே ஸ்தோத்திரம். என்னை விசாலத்தில் வைத்தவரே ஸ்தோத்திரம். என்னை நியாயத்தில் வைப்பவரே ஸ்தோத்திரம். எல்லா நன்மையும் நிறைந்தவரே ஸ்தோத்திரம். எல்லா உண்மையும் தெரிந்தவரே ஸ்தோத்திரம். எல்லா ஜனம் மேலும் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். எல்லா மறைவையும் காண்பவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவரிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவரிலும் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவரிலும் மேலானவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவரிலும் புகழ் வீரரே ஸ்தோத்திரம். எளியோர் நியாயம் விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். எளியோர் அலைச்சல் நீக்குபவரே ஸ்தோத்திரம். எளியோர்க்கு இரக்கம் செய்பவரே ஸ்தோத்திரம். எளியோர்க்கு நிறுத்தம் ஆனவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தரே பரிசுத்தரே தூயாதீயம் தூயவரே ராஜாதீயம் ராஜாவேயம் கர்த்தாதீயம் கர்த்தாவேயம் தேவாதீயம் தேவன் நீரேயம் வல்லவரேயம் நல்ல
ஜெபங்கள் கேட்பவரே ஸ்தோத்திரம். எளியோர் விண்ணப்பம் கேட்பவரே ஸ்தோத்திரம். எளியோர்க்கு அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். எளியோர்க்கு சுகபலம் தருபவரே ஸ்தோத்திரம். எளியோரை குப்பை என்று தூக்குபவரே ஸ்தோத்திரம். எளியோரை புழுதியில் தூக்குபவரே ஸ்தோத்திரம். எளியோர்க்கு பலமாயானவரே ஸ்தோத்திரம். எளியோர்க்கு அரணாயானவரே ஸ்தோத்திரம். கண்மலை கோட்டையானவரே ஸ்தோத்திரம். கண்மலையும் பங்கும் மாணவரே ஸ்தோத்திரம். கண்மலை தண்ணீரானவரே ஸ்தோத்திரம். கண்மலை கிறிஸ்துவானவரே ஸ்தோத்திரம். கருவினில் என்னை அறிந்தவரே ஸ்தோத்திரம். கருவினில் என்னை தெரிந்தவரே ஸ்தோத்திரம். கருவினில் என்னை காத்தவரே ஸ்தோத்திரம். கருவினில் என்னை அழைத்தவரே ஸ்தோத்திரம். கண்மணி போல் என்னை காப்பவரே ஸ்தோத்திரம். கண்மலை மேல் என்னை சுமப்பவரே ஸ்தோத்திரம். கருத்தாய் என்னை காப்பவரே ஸ்தோத்திரம். கடைசியில் நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். கண்ணீரை துருத்தி வைத்தவரே ஸ்தோத்திரம். கண்ணீரை கணக்கில் வைத்தவரே ஸ்தோத்திரம். கண்ணீர்க்கு மௌனமாயிராதவரே ஸ்தோத்திரம். கண்ணீர் நின்று மீட்டவரே ஸ்தோத்திரம். கட்டுண்ட தஞ்சனம் கள்ளாதவரே ஸ்தோத்திரம். கட்டுகள் அவிழ்த்து விடுபவரே ஸ்தோத்திரம். கட்டுண்டோர் கண்ணீர் துடைப்பவரே ஸ்தோத்திரம். கட்டுண்டோர் பெருமூச்சு கேட்பவரே ஸ்தோத்திரம். கண்ணை உண்டாக்கி பார்ப்பவரே ஸ்தோத்திரம். கண்காணியாக இருப்பவரே ஸ்தோத்திரம். காதை உண்டாக்கி கேட்பவரே ஸ்தோத்திரம். கவலையெல்லாம் தானே தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். கற்பனை நீதி உள்ளவரே ஸ்தோத்திரம். கற்பாரை தண்ணீர் தந்தவரே ஸ்தோத்திரம். கனி தரும் மரமாய் வளர்ப்பவரே ஸ்தோத்திரம். காருண்யத்தாலே எழுப்பவரே ஸ்தோத்திரம். கட்டளை பிரமாணம் உள்ளவரே ஸ்தோத்திரம். கனமகிமைக்கென்றும் உரியவரே ஸ்தோத்திரம். கபடற்ற ஜனங்களை காப்பவரே ஸ்தோத்திரம். கால் வழுவாமல் காப்பவரே ஸ்தோத்திரம். காலிடராமை காப்பவரே ஸ்தோத்திரம். காவலராக
காத்திருப்போரை மீட்பவரே ஸ்தோத்திரம். காத்திருப்போரை சேர்ப்பவரே ஸ்தோத்திரம். கைகளை போரிட செய்பவரே ஸ்தோத்திரம். வீரர்களை யுத்தம் செய்ய செய்பவரே ஸ்தோத்திரம். கோடலை செவ்வையாக்குபவரே ஸ்தோத்திரம். கோர பயங்கரம் காப்பவரே ஸ்தோத்திரம். கிருபையும் சத்தியமும் நிறைந்தவரே ஸ்தோத்திரம். கிருபையும் நித்தியமும் ஆனவரே ஸ்தோத்திரம். கிருபையும் மகிமையும் ஆனவரே ஸ்தோத்திரம். கிருபையால் நன்மையால் தொடர்பவரே ஸ்தோத்திரம். கிருபையும் நீதியும் ஆனவரே ஸ்தோத்திரம். கிருபையும் அன்பும் நிறைந்தவரே ஸ்தோத்திரம். கிருபையும் இரக்கமும் ஆனவரே ஸ்தோத்திரம். கிருபைகள் என்றும் உள்ளவரே ஸ்தோத்திரம். குறைகளை நிறையாக்குபவரே ஸ்தோத்திரம். நிறைகளால் குறைகள் நீக்குபவரே ஸ்தோத்திரம். கிரியைகளில் குறை இல்லாதவரே ஸ்தோத்திரம். கிரியைகளில் நிகரில்லாதவரே ஸ்தோத்திரம். குணமாக்கும் தழும்புகள் உடையவரே ஸ்தோத்திரம். கூர்மையாம் அம்பு உடையவரே ஸ்தோத்திரம். குணமாக்கும் வல்லமை உடையவரே ஸ்தோத்திரம். கூப்பிடும் சத்தம் கேட்பவரே ஸ்தோத்திரம். கேருபின் மத்தியில் வசிப்பவரே ஸ்தோத்திரம். கம்பீர சத்தம் உடையவரே ஸ்தோத்திரம். கேட்காமல் தேவை தருபவரே ஸ்தோத்திரம். கம்பீர அறுவடை தருபவரே ஸ்தோத்திரம். கேளுங்கள் தரப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். தட்டுங்கள் திறக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். தேடுங்கள் காண்பீர் என்றவரே ஸ்தோத்திரம். கொடுங்கள் கொடுப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். சத்தியமும் ஜீவனும் ஆனவரே ஸ்தோத்திரம். சத்தியமும் சுத்தமும் ஆனவரே ஸ்தோத்திரம். சத்தியத்தாலே நிறைந்தவரே ஸ்தோத்திரம். சத்தியமாக நடந்தவரே ஸ்தோத்திரம். சதையான இருதயம் தருபவரே ஸ்தோத்திரம். கல்லான இருதயம் மாற்றுவீரே ஸ்தோத்திரம். சம்பூரண சத்குணரானவரே ஸ்தோத்திரம். சம்பூரண மழையை தருபவரே ஸ்தோத்திரம். சகல நாளும் என்னை ஆள்பவரே ஸ்தோத்திரம். சகல நாளும் என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். சகல நாளும் என் ஆலோசகரே ஸ்தோத்திரம். சகல நாளும்
என் ஆறுதலே ஸ்தோத்திரம். சதா காலம் உயிரோடு இருப்பவரே ஸ்தோத்திரம். சதா காலம் ஆளுகை செய்பவரே ஸ்தோத்திரம். சதா கால ராஜ்யம் உடையவரே ஸ்தோத்திரம். சதா கால ராஜரீகம் செய்பவரே ஸ்தோத்திரம். சமாதான காரணரானவரே ஸ்தோத்திரம். சமாதான ராஜானவரே ஸ்தோத்திரம். சமாதான ஆக்கினை ஏற்றவரே ஸ்தோத்திரம். சமாதானம் வைத்து போனவரே ஸ்தோத்திரம். சகலமும் ஆளும் வல்லவரே ஸ்தோத்திரம். சகலமும் செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். சகலமும் நலமாய் கண்டவரே ஸ்தோத்திரம். சகலமும் நேர்த்தியாய் படைத்தவரே ஸ்தோத்திரம். சத்துரு வல்லமை தகர்த்தவரே ஸ்தோத்திரம். சத்துரு தலையை உடைத்தவரே ஸ்தோத்திரம். சத்துரு அடங்க செய்பவரே ஸ்தோத்திரம். சத்துரு கலங்க செய்பவரே ஸ்தோத்திரம். சத்துரு மேலாய் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். சத்துரு ஓட செய்பவரே ஸ்தோத்திரம். சத்துரு நாண செய்பவரே ஸ்தோத்திரம். சத்துரு கையில் மீட்பவரே ஸ்தோத்திரம். சாத்தானை அப்பாலே விரட்டினீரே ஸ்தோத்திரம். சாத்தானை பன்றிக்குள் அனுப்பினீரே ஸ்தோத்திரம். சாத்தானை சிலுவையில் ஜெயித்தீரே ஸ்தோத்திரம். சாத்தானின் காலம் முடிப்பீரே ஸ்தோத்திரம். சேட்சித்து வேதம் போதிப்பவரே ஸ்தோத்திரம். சிந்தித்து உணர செய்பவரே ஸ்தோத்திரம். சிறையினில் மூடி காப்பவரே ஸ்தோத்திரம். சிறையினில் சுமந்து செல்பவரே ஸ்தோத்திரம். சிறைப்பட்டு போனோரை காப்பவரே ஸ்தோத்திரம். சிறைப்பட்டு போனோரை மீட்பவரே ஸ்தோத்திரம். சிறுவராய் மாற சொன்னவரே ஸ்தோத்திரம். சிறுவரை தம்மிடம் சேர்ப்பவரே ஸ்தோத்திரம். சூரியன் கேடகமானவரே ஸ்தோத்திரம். சுதந்திரம் பங்கும் மாணவரே ஸ்தோத்திரம். சூழ்ந்தவர் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். சுவைப்போர்க்கு பானமாயானவரே ஸ்தோத்திரம். சிறியோரை சிறகாலே மூடுபவரே ஸ்தோத்திரம். சிறியோரை தீமையில் காப்பவரே ஸ்தோத்திரம். சிறியோரை பலவானிடம் மீட்பவரே ஸ்தோத்திரம். சிறியோரின் நியாயங்கள் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். சிறுமையோர் வேண்டுதல்
நியாயங்கள் கேட்பவரே ஸ்தோத்திரம். சிறுமையோர் விண்ணப்பம் கேட்பவரே ஸ்தோத்திரம். சிறுமையோர் நியாயங்கள் கேட்பவரே ஸ்தோத்திரம். சிறுமையான ஜனம் ஆறுதலே ஸ்தோத்திரம். சிறுமையான ஜனம் அடைக்கலமே ஸ்தோத்திரம். சிறுமையான ஜன காவலரே ஸ்தோத்திரம். சிறுமையான ஜனம் மீட்பவரே ஸ்தோத்திரம். சீயோனில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். சீயோனில் வாசல் உடையவரே ஸ்தோத்திரம். சீயோனில் பிரியம் உடையவரே ஸ்தோத்திரம். சீயோனின் ஆசியை தருபவரே ஸ்தோத்திரம். சுத்திகரரே சுத்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். சுத்தமுள்ளோர்க்கு என்றும் நல்லவரே ஸ்தோத்திரம். சுத்தமுள்ளோர்க்கான செய்பவரே ஸ்தோத்திரம். சுத்தமில்லாக்கு முகம் மறைப்பவரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிகரரே சிருஷ்டி அதிபதியே ஸ்தோத்திரம். சிருஷ்டிகளின் தேவை தருபவரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிகளின் ஆதியானவரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிகளின் வழியை போதிப்பவரே ஸ்தோத்திரம். சாந்தமும் தாழ்மையும் உள்ளவரே ஸ்தோத்திரம். சாந்தமும் கிருபையும் உள்ளவரே ஸ்தோத்திரம். சாந்தமுள்ளோர்க்கு போதிப்பவரே ஸ்தோத்திரம். சாந்தமுள்ளோரை உயர்த்துவீரே ஸ்தோத்திரம். செயல்களில் மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லமை உள்ளவரே ஸ்தோத்திரம். செயல்களில் ஆச்சரியமானவரே ஸ்தோத்திரம். செயல்களின் முடிவை அறிந்தவரே ஸ்தோத்திரம். செம்மையான வழி அமைப்பவரே ஸ்தோத்திரம். செம்மையானோர் முகம் நோக்குபவரே ஸ்தோத்திரம். செய்கைக்கு கூலி தருபவரே ஸ்தோத்திரம். சேரக்கூடா மொழி வசிப்பவரே ஸ்தோத்திரம். சேனையின் கர்த்தரமாண்டவரே ஸ்தோத்திரம். சேனையின் அதிபதியானவரே ஸ்தோத்திரம். சேனையின் முன்னே செல்பவரே ஸ்தோத்திரம். சேனைக்குள் பாய செய்பவரே ஸ்தோத்திரம். ஜீவனே ஜீவனோடு எழுந்தவரே ஸ்தோத்திரம். ஜீவனும் வல்லமையும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஜீவனும் வழியும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஜீவனும் வாழ்வும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஜீவனும் பலனும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஜீவனும் ஆயுசுமானவரே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேசம்
தந்தையானவரே ஸ்தோத்திரம். ஜீவநதியே ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஜீவ ரத்தமே ஸ்தோத்திரம். ஜீவ காற்றே ஜீவ ஊற்றே ஸ்தோத்திரம். ஜீவபதியே ஜீவ ஸ்வசமே ஸ்தோத்திரம். ஜபத்துக்கு செவியை சாய்ப்பவரே ஸ்தோத்திரம். ஜபத்துக்கு பதிலை தருபவரே ஸ்தோத்திரம். ஜபத்துக்கு ஜெயத்தை தருபவரே ஸ்தோத்திரம். ஜெயித்தவரே ஜெய கிறிஸ்து நீரே ஸ்தோத்திரம். தஞ்சமே அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். கொஞ்சத்தில் உண்மை பார்ப்பவரே ஸ்தோத்திரம். தம்முகம் மறைத்து கொண்டவரே ஸ்தோத்திரம். தம்முக நிழலில் மறைப்பவரே ஸ்தோத்திரம். தந்தை போல் என்னை ஆற்றுபவரே ஸ்தோத்திரம். தாயை போல் என்னை தேற்றுபவரே ஸ்தோத்திரம். தந்தைக்கும் தாய்க்கும் பணிந்தவரே ஸ்தோத்திரம். தந்தை சித்தம் நிறை செய்தவரே ஸ்தோத்திரம். தலைமுறை ஆளுகை செய்பவரே ஸ்தோத்திரம். தலைமுறை விசாரணை செய்பவரே ஸ்தோத்திரம். தலைமுறை அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். தலைமுறை ரட்சிப்பானவரே ஸ்தோத்திரம். தஞ்சனம் அருள் பெற செய்பவரே ஸ்தோத்திரம். தஞ்சனம் பலன் பெற செய்பவரே ஸ்தோத்திரம். தஞ்சனம் மகிழுற செய்பவரே ஸ்தோத்திரம். தஞ்சனம் நெகிழுற செய்யாதவரே ஸ்தோத்திரம். தன்னலம் பாராதயவரே ஸ்தோத்திரம். தம்முகம் தேட சொன்னவரே ஸ்தோத்திரம். தஞ்சனம் சூழ்ந்து கொண்டவரே ஸ்தோத்திரம். தம்மையை சூழ்ந்து கொண்டவரே ஸ்தோத்திரம். தண்ணீர் மேல் அமர்ந்து இருப்பவரே ஸ்தோத்திரம். தண்ணீரில் நடந்து வந்தவரே ஸ்தோத்திரம். தண்ணீரை கடக்க செய்தவரே ஸ்தோத்திரம். தண்ணீரில் நடக்க செய்தவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தரே பரிசுத்தரே தூயாதீயம் தூயவரேயும் ராஜாதீயம் ராஜாவேயும் கர்த்தாதீயம் கர்த்தாவேயும் தேவாதீயம் தேவன் நீரேயும் வல்லவரேயும்
ஸ்தோத்திரம். பெருமையுள்ளோரை தாக்குபவரே ஸ்தோத்திரம். தந்தையும் தாயும் மாணவரே ஸ்தோத்திரம். தாழ்மையும் சாந்தமும் மாணவரே ஸ்தோத்திரம். தைரியமும் பலமும் மாணவரே ஸ்தோத்திரம். தானியம் விளைய செய்பவரே ஸ்தோத்திரம். தம் பரிசுத்தத்தோடு விளம்பினீரே ஸ்தோத்திரம். தம் ஜனம் வனாந்தரம் நடத்தினீரே ஸ்தோத்திரம். தண்டித்து கடிந்து கொள்பவரே ஸ்தோத்திரம். கண்டித்து இரக்கம் செய்பவரே ஸ்தோத்திரம். திராட்சைச் செடியே தோட்டக்காரரே ஸ்தோத்திரம். தியாகம் செய்து மீட்டுக் கொண்டீரே ஸ்தோத்திரம். தியானிக்கையில் கவனிப்பவரே ஸ்தோத்திரம். திறந்த வாசல் உடையவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைக்கு ஆறுதலே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைக்கு ஆதரவே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைக்கு தேவன் நீரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைக்கு தகப்பன் நீரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைக்கு சகாய நீரே ஸ்தோத்திரம். திக்கற்ற விதவைக்கு ஆறுதலே ஸ்தோத்திரம். திக்கற்றோர் விண்ணப்பம் கேட்பவரே ஸ்தோத்திரம். திக்கற்றோர் ஜபங்கள் கேட்பவரே ஸ்தோத்திரம். தீமையை பாரா சுத்த கண்ணனே ஸ்தோத்திரம். தீபமும் வெளிச்சமும் ஆனவரே ஸ்தோத்திரம். தீமைக்கு தீமை செய்யாதவரே ஸ்தோத்திரம். தீமையை நன்மையாய் மாற்றுபவரே ஸ்தோத்திரம். தீங்கிற்கு விலக்கி காப்பவரே ஸ்தோத்திரம். தீங்கிற்கு மனஸ்தாபப்படுபவரே ஸ்தோத்திரம். தீங்கிற்கு மறைத்து காப்பவரே ஸ்தோத்திரம். தீங்கிற்கு தூரம் ஆனவரே ஸ்தோத்திரம். துணையும் கிடகமும் ஆனவரே ஸ்தோத்திரம். துணைக்கு தூதரை அனுப்புபவரே ஸ்தோத்திரம். தூரத்துண்ட துஞ்சனம் சேர்ப்பவரே ஸ்தோத்திரம். தூற்றுக்குடை கையை கொண்டவரே ஸ்தோத்திரம். துதிக்கத்தக்க நல்ல பாத்திரரே ஸ்தோத்திரம். துதிக்கும் போது பயம் கொள்பவரே ஸ்தோத்திரம். துதிக்கும் போது மனம் மகிழ்பவரே ஸ்தோத்திரம். துதி மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் ஆலோசனை வெறுப்பவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் ஆலோசனை தவிர்ப்பவரே ஸ்தோத்திரம். தூரத்தில் நின்று பார்ப்பவரே ஸ்தோத்திரம். துன்பத்தின் நடுவில் காப்பவரே ஸ்தோத்திரம்.
நல்லவரே சர்வ வல்லவரே ஸ்தோத்திரம். நல்லவரே கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரம். நல்லவரே நன்மை செய்பவரே ஸ்தோத்திரம். நன்மையும் கிருபையும் உடையவரே ஸ்தோத்திரம். நல்ல விதை மண்ணில் விதைப்பவரே ஸ்தோத்திரம். நல்ல கனி தர செய்பவரே ஸ்தோத்திரம். நல்ல வழி என்னை மேய்ப்பவரே ஸ்தோத்திரம். நன்மையான ஈவு தருபவரே ஸ்தோத்திரம். நம்புவோரை கைவிடாதவரே ஸ்தோத்திரம். நம்புவோரை என்றும் நேசிப்பவரே ஸ்தோத்திரம். நம்புவோரை பாதுகாப்பவரே ஸ்தோத்திரம். நம்புவோரை மகிழச் செய்பவரே ஸ்தோத்திரம். நம்புவோரின் நன்மை நாயகரே ஸ்தோத்திரம். நம்புவோரின் நல்ல கேடகமே ஸ்தோத்திரம். நம்பிக்கை சோதித்து அறிபவரே ஸ்தோத்திரம். நம்பிக்கை துரோகம் செய்யாதவரே ஸ்தோத்திரம். நடக்கும் வழி தினம் போதிப்பவரே ஸ்தோத்திரம். நடக்கும் வழி முன்னே செல்பவரே ஸ்தோத்திரம். நடைகளை உறுதி செய்பவரே ஸ்தோத்திரம். நிலையான வழிகளை உடையவரே ஸ்தோத்திரம். நதியால் தாகம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். நன்மையால் சோகம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். நாட்டினை காவல் காப்பவரே ஸ்தோத்திரம். வீட்டினை காவல் காப்பவரே ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத நீதிபதியே ஸ்தோத்திரம். நியாய பிரமாணிக்கமானவரே ஸ்தோத்திரம். நியாயமாய் நீதி செய்பவரே ஸ்தோத்திரம். நிதானமாய் நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். நிகரானவர் எங்கும் இல்லாதவரே ஸ்தோத்திரம். நிகரானவர் எங்கும் இல்லாதவரே ஸ்தோத்திரம். நித்திரையை இன்பமாய் தருபவரே ஸ்தோத்திரம். நித்திரையில் நித்தம் பேசுபவரே ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை உடையவரே ஸ்தோத்திரம். நித்திய வெளிச்சம் ஆனவரே ஸ்தோத்திரம். நித்திய சத்தியமானவரே ஸ்தோத்திரம். நித்திய வாசியம் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். நித்திய ஆலோசனை தருபவரே ஸ்தோத்திரம். நித்திய வழியில் நடத்துபவரே ஸ்தோத்திரம். நியாயாதிபதியாக வருபவரே ஸ்தோத்திரம். நியாயத்தின் முடிவை தருபவரே ஸ்தோத்திரம். நீடிய ஆயுசை உடையவரே ஸ்தோத்திரம். நீடிய
நீடிய பொறுமை உள்ளவரே ஸ்தோத்திரம். நீதியும் நியாயமும் உடையவரே ஸ்தோத்திரம். நீதியும் நியாயமும் விரும்புபவரே ஸ்தோத்திரம். நீதியில் தாகம் உள்ளவரே ஸ்தோத்திரம். நீதியை மழை போல் பொழிபவரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். நீதியாய் நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். நீதியை சரி கட்டும் நீதிபரரே ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே நீதிபதியே ஸ்தோத்திரம். நீதிமான் துன்பம் நீக்குபவரே ஸ்தோத்திரம். நீதிமான் களி கூற செய்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான் பனையாக செய்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான் தள்ளாட ஒட்டாதவரே ஸ்தோத்திரம். ஆழ்பவரே